ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அத்தியாயம் 8 பரத்தை அடைதல். ம். 8.1 8.4 கேள்வி பதில். இறக்கும் தருவாயில் என்ன நடக்கும்? கிருஷ்ணரை இறக்கும் தருவாயில் எப்படி நினைக்கலாம்? கிருஷ்ணரை எப்படி அடைவது? ஒரு ஒரு தூய பக்தருக்கு பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதை தவிர வேறு எந்த ஆசையும் இல்லை. எப்பொழுதுமே கிருஷ்ணரை நினைக்க வேண்டும். தூய பக்தி தொண்டில் இருப்பவர்கள் கிருஷ்ணலோக இந்த இறக்கும்போது கிருஷ்ணலோகத்தையும் சென்று அடைகின்றனர். கிருஷ்ணலோகம் தான் கிருஷ்ணருடைய நித்தியமானது. அதுக்கு அதாவது எப்பொழுதும் நித்தியமானது, அழிவில்லாதது, நிரந்தரமானது. அதுதான் தூய்மையான பக்தி தொண்டில் இருப்பவர்கள் மட்டுமே அந்த கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். அதுக்கு பேர் கோலோக விருந்தாவனம் அப்படின்னு சொல்றோம் நாம. அந்த உலகத்திற்கு சென்றவர்கள் மீண்டும் திரும்பி வருவதே இல்லை. அந்த மாதிரியான, ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா மனித பிறப்பில் மட்டும்தான் பகவான் நிலையை புரிந்து கொள்ள முடியும். வேற எந்த பிறப்பிலையும் அது யாராக இருந்தாலும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. இந்த பிரபஞ்சம் துக்கம் நிறைந்தது, அசாஸ்வதம். இது நமக்கு நிரந்தரம் அல்ல. கிருஷ்ண உணர்வு என்றால் ஏற்கனவே ஆன்மீக உலகில் கிருஷ்ணருடன் வாழ்வதாகும். இந்த சரீரத்தை விடுவதற்காகவே நாம காத்திருக்கிறோம். ஜட உலகில் நாம் இறக்கும் தருவாயில் மனதில் என்ன ஆசை இருக்கிறதோ, அதாவது நம்ம இறக்குற தருவாயில மனதுல எந்த எண்ணத்தோட இந்த உடலை நாம விடுகிறோமோ, அடுத்தது அதே பிறப்புதான், அதே நிலையை தான் கிருஷ்ணர் நமக்கு அடுத்த பிறப்பில் கொடுப்பார். கிருஷ்ண உணர்விலே நாம இருந்து கிருஷ்ண உணர்விலே நாம நம்முடைய இந்த சரீரத்தை விட்டுட்டோம்னு சொன்னா நிச்சயமாக நாம கோலோக விருந்தாவனம் சென்றடைவோம். அடுத்தது இந்த மனித கணக்கின்படி 1000 முகங்களை கொண்ட பிரம்மாவின் ஒரு பகல், அவரது காலம், அப்புறம் இந்த 24 எலமெண்ட்ஸ், இதெல்லாம் சொன்னீங்க பிரபுஜி. அப்புறம் அதுக்கு அடுத்தது இதுக்கு அந்த கிருஷ்ணரினுடைய உன்னத இருப்பிற்கு தோற்றமும் இல்லை, அது அழிவும் இல்லை. அது பக்தர்கள் அடைவதற்கு ஏற்ற பரமாகதி அதுதான். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கலங்கமற்ற பக்தியினால் மட்டும்தான் கிருஷ்ணரை அடைய முடியும். அப்புறம் எப்படி இறந்தால் மீண்டும் இந்த பூமிக்கு திரும்பி வருவார்கள், அப்படி வராமலே இருப்பார்கள்னு சொன்னீங்க. பாத்தீங்கன்னா சூரியன் வடக்கு நோக்கி நகரும் காலம் உத்தராயண காலம், நெருப்பு, ஒளி, பகல், வளர்பிறை. இந்த நேரத்தில் உயிரை விடுபவர்கள் அந்த பரமாத்மாவை அடைகின்றனர். அதே போல இரவு, இருட்டு, தேய்பிறை, சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்கும் காலம். இந்த நேரத்துல உடலை விடுபவர்கள் பாத்தீங்கன்னா சந்திர லோகத்தை அடைந்து அங்கு ஒரு 10,000 வருடங்கள் வாழ்ந்து மீண்டும் அவர்கள் பூமிக்கு திரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்தை பற்றி கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்களோ அல்லது உன்னத பக்தர்களோ இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது நாம அதை நம்ம எந்த நேரத்துல உடலை விட்டாலும் சரி, நாம தூய பக்தர்கள், அதாவது மிக உயர்ந்த பக்தர்கள் எந்த நேரத்திலும் கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதே தம்முடைய வாழ்க்கையின் இறுதி இலக்காக கொண்டுள்ளவர்கள். அவர்கள் எந்த நேரத்தில் இருந்தாலும் பகவான் கிருஷ்ணர் அதை பார்த்துக்குவார். அவர் நிச்சயமாக நம்மளை பூலோக விருந்தாலும் அழைத்து செல்ல. எனவே நாம் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். இது மட்டுமே நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை எப்பொழுதும் நம்ம மறக்க கூடாது அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வெரி குட். நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எல்லா கான்செப்ட் கரெக்டா அந்த பாடத்தோட ஃபுல் சம்மரி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ நம்ம இறக்கும் தருவாயில் எப்படி நம்ம கிருஷ்ணரை எப்படி நினைத்து கொண்டிருக்க முடியும். அப்புறம் அதே மாதிரி லாஸ்ட் 2 பாயிண்ட்ஸ், தட் இஸ் வடக்கு நோக்கி இந்த தட் இஸ் பகல் டைம்ல உயிரை துறக்கிறவங்க இருக்காங்க. சிலவங்க இரவு நேரம் அந்த இருளில் உயிரை துறக்கிறவர்கள் எங்க அடைவார்கள். அதெல்லாம் யாரு? கர்மிகள், தட் இஸ் கர்மிகளும் ஞானிகளும் தான் அதெல்லாம் பறி பண்ணுவாங்க. நமக்கு பக்தர்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்க இதை பத்தி கவலைப்படுறது இல்லை, கவலைப்படவும் மாட்டாங்க. ஏன்னா அவர்கள்
இறைவனில் தங்களை அர்ப்பணித்துள்ளதுனால அவர்கள் இதை பத்தி எதுவுமே பொருட்படுத்தவும் மாட்டாங்க, பொருட்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அனன்ய பக்தி கிருஷ்ணர் மேல இருக்கிற கிருஷ்ணரை தவிர அவர்களுக்கு வேற எதுவும் இல்லை. சாரி. இப்ப நம்ம 9வது சாப்டர்ல என்ன பார்க்க போறோம்னா, இந்த 8வது சாப்டர்ல பார்த்தோம்ல எப்படி இது அனன்ய பக்தி இருக்குன்னு. அந்த ஆனாலும் இந்த 2 கர்மிகள் ஞானிகள் அவர்கள் ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள் பகவானை சென்றடைய. சோ அவங்க அந்த மாதிரி உள்ளவர்கள் இருள் பாதை கடக்கிறவர்களும் சரி, இல்ல ஒளியின் பாதை கடக்கிறவர்களும் சரி, அவர்கள் எப்படி கிருஷ்ணர் அத்தகைய பக்தர்களை அத்தகைய ஆத்மாக்களை எப்படி அவர்களை அனன்ய பக்திக்கு மாற்றுவது என்பதை பற்றி 9வது சாப்டர்ல அவளுக்கு இருக்கு. அதுல என்ன முதல் படி, எல்லாத்துலயும் முதல் படி என்ன? கிருஷ்ணரை பற்றி கேட்பது. கிருஷ்ணருடைய கிருஷ்ணர் மேல ஸ்ரத்தை, அவர் மேல நமக்கு இது ஒரு நம்பிக்கை, கிருஷ்ண உணர்வு நான் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் தேவை ஃபர்ஸ்ட். அப்புறம் என்ன இம்பார்ட்டன்ட்னா கேள்வி. அந்த கேள்வியினால இந்த ஞானத்தினால நம்ம அந்த பக்தி நமக்கு உருவாகிறது, அந்நிய பக்தி உருவாகிறது. இதெல்லாம் நம்ம 9th சாப்டர் இந்த சாப்டர்ல பார்க்க போறோம் நம்ம. ஓகே. ஸோ இதுல எப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகங்கள்ல கிருஷ்ணரை பற்றி கேட்டு அவருடைய தகுதிகள், தகுதி இல்லைகள் அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ கிருஷ்ணரை பற்றி கேட்கறதுக்கு வேண்டி இருக்கிற தகுதிகள், தகுதி இல்லாதவர்கள் யார், அதெல்லாம் பார்ப்போம் நம்ம. அப்புறம் இந்த ஜட உலகத்திற்கு கிருஷ்ணரின் ஜட உலகம் இல்லையா, ஜட உலகத்தை பிரித்து கொள்ள முடியாத உறவு. இந்த கிருஷ்ணர் இங்கே ஜட உலகத்தில் தோன்றினால் கூட சிலவர்கள் கிருஷ்ணர் புரியாத நிலை இருக்கும். ஆனால் அவர் அந்த மாதிரி இருக்கிறவர்கள் நிலை என்ன அப்படின்ட்டு, அதே மாதிரி கிருஷ்ணருடைய ஜடசக்தினா என்ன, இதை பத்தி எல்லாம் புரியாத ஒரு நிலை இருக்கிறவர்கள், அவர்களை பற்றியும் அந்த நிலையை பற்றியும் எல்லாம் நம்ம 4லிருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் பார்ப்போம் நம்ம. அதுக்கப்புறம் வழிபடாதவர்கள் மற்றும் வழிபடுபவர்கள், கிருஷ்ணரை யார் வழிபடுவார்கள், வழிபடாதவர்கள் யாரு, அவர்களை பற்றி எழுதுற குறிப்புகளை எல்லாம் நம்ம பார்க்க போறோம் 11லிருந்து 19 வரைக்கும். அப்புறம் தேவர்கள் மற்றும் பக்தர்கள், அவர்களுடைய அந்த அந்த அவர்களை பற்றியுள்ள குறிப்புகளை பார்ப்போம். அது 20லிருந்து 28வது சாப்டர் பார்ப்போம். அப்புறம் கிருஷ்ணரை நேரடியாக வழிபடுவதன் மகிமை என்ன, அது நம்ம 27லிருந்து 34 வரைக்கும் பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த 9th சாப்டர்ல இதெல்லாம் பார்க்க போறோம் நம்ம. ஓகே. இப்ப நம்ம முதல் ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், யாராச்சும் படிக்க ஆரம்பிக்கலாம். முதல் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ படிங்க மாதாஜி. ஸ்லோகம் இருக்கா? ஓகே. இந்த அத்தியாயத்தின் பேர் என்ன? இந்த அத்தியாயத்தினுடைய பேர் என்ன? மிக ரகசியமான அறிவு. மிக ரகசியமான அறிவு. ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம் அப்படின்னு. வித்யா அப்படின்னா அறிவு, குஹ்யம் அப்படின்னா சீக்ரெட், ரகசியம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் யோகம் அப்படின்றாங்க. படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச இதம் துதே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்யனசூயவே ஞானம் விஜ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே சுபாத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களில் இருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணன் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், கிருஷ்ணா, அர்ஜுனா, என் அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னுடன் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ
அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் அந்த விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன் அப்படின்னா. சோ அர்ஜுனனுக்கு ஏன் பகவத்கீதையை சொல்றாரு கிருஷ்ணர்? வேற யாருக்கிட்டே சொல்லியிருக்கலாம்ல, அர்ஜுனன்கிட்ட ஏன் சொல்றாரு? அர்ஜுனன் நண்பன் பிளஸ் பக்தன் ரெண்டுமே பிரபுஜி. நண்பனும் பக்தரும் கூட. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூணாவது ஒரு ஆஸ்பெக்டையும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பணிவு. அர்ஜுனனிடம் பணிவு. என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். கடவுள் மேல பொறாமை இருக்கிறவன் கடவுள் இல்லைன்னுவான். இன்னொரு கடவுளை அவருடைய இந்த உன்னத ஸ்தானத்தை அவன் ஒரு காலம் அங்கீகரித்துக்க மாட்டான். கடவுள் தான் எல்லாவற்றுக்கும் முழுமுதற் கடவுள் நிலையில இருக்கிறவர் அப்படின்ட்டு அவங்க அங்கீகரிக்க மாட்டாங்க. ஏன்னா பொறாமை உள்ளவங்க. சோ அதுதான் அவர் சொல்றாரு இங்க, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். ஸோ அது நம்ம மனசுல வச்சிருக்கான். நண்பன், அதே மாதிரி டிவோட்டி, அதே மாதிரி பக்தன், அதே மாதிரி பொறாமை கொள்ளாதவன் அப்படின்னு நம்ம மனசுல வச்சிருக்கோம். எதை அறிவதால் இந்த ஜட உலகத்தின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை விஞ்ஞானத்தை உனக்கு அளிக்கிறேன். ஸோ அர்ஜுனுக்கு சொல்ற மாதிரி மற்றவர்களுக்கு. ஸோ அர்ஜுன் என்ன நிலையில இருக்காரு? கிரகஸ்த நிலை, சத்திரியன் ஆக்சுவலி இல்லையா, ஒரு கிரகஸ்தனும் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது மற்ற நம்மளை போல் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கூட இந்த பாடத்திலிருந்து இந்த சாப்டர்ல நமக்கு எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி நம்ம இந்த ஜட உலகின் துன்பங்கள் விடுதலை அடையலாம் என்பதை பற்றி எல்லாம் அந்த ரகசியத்தை கிருஷ்ணர் நமக்கு அளித்து போகிறார். ஓகே, சோ இந்த ரகசியம் பெறுவதற்கு என்ன தகுதி தேவை நமக்கு கிளியரா இதுல இருந்து பொறாமை கொள்ளாமல் இருத்தல், அனுசூயவே கொடுத்துருக்கு இல்லையா? அதுதான் பொறாமை கொள்ளாமல். யார் மேல பொறாமை கொள்ளாம இருக்கணும்? கிருஷ்ணர் மேல. பொறாமை இருக்கக்கூடாது, மனசுல பணிவு இருக்கணும்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? சிக்ஷாஸ்திரத்துல எதாவது சொல்லியிருக்கு. நம்ம பகவத்கீதையில மற்ற சாப்டர் படிக்கும் போது நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி பாகவதத்திலையும் சொல்லி, பாகவதத்தை எப்படி கேட்கணும்? பாகவத கிருஷ்ணர் இல்லையா, பாகவதத்தை எப்படி கேட்கணும்? பணிவோட கேட்கணும். ஸோ ஒரு டிவோட்டி அப்படின்னு சொன்னா பணிவு ரொம்ப முக்கியம். பணிவு இருக்கும்போது பொறாமையும் ஆட்டோமேட்டிக்கா வராது மனசுல. ஸோ பொறாமை இல்லைன்னா தான் பணிவு வரும் இல்லையா? ஸோ பொறாமை கொள்ளாமல் இருக்கிறது. டோன்ட் பி என்வியஸ் ஆஃப் கிருஷ்ணன். பொறாமை இருந்ததுன்னா நான் தான் பெரியவன், இல்ல மத்தம் எப்படி என்னை விட பெரியவன் இருக்கலாம் அப்படின்னு எல்லாம் நினைக்க தோணும். ஸோ கிருஷ்ணர் தான் பகவான் தான் முழு முதற் கடவுள். அவருக்கு நிகர் யாரும் கிடையாது, அவருக்கு மேல் யாரும் கிடையாது. அது நமக்கு தெரியும். அது வேதங்களை கூறும்பொழுது அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய மனநிலை பணப்பக்குவம் யாருக்கு வரும்? பொறாமை கொள்ளாத மனம் இருந்தால் மட்டுமே. ஸோ அது ஒரு உண்மையான தகுதி, முக்கியமான தகுதி. அப்புறம் நம்பிக்கை இருந்தால், நம்பிக்கை நம்ம சொன்னோம் ஸ்ரத்தா, நம்ம பக்தியின் முதல் படி என்ன? ஸ்ரத்தா சாது சங்கம் சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா, பகவானின் மேல் நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இருக்கு. இந்த அறிவை பெறுவதனால் என்னவாகும்? பௌதிக துன்பங்களிலிருந்து விடுபட முடியும். இந்த 2வது படத்துல பாத்தீங்கன்னா இங்க கிருஷ்ணர் பௌதிக துன்பத்தை இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நம்மள காப்பாற்றலாம். ஸோ நம்ம இந்த இருக்கிற மாதிரி ஒருத்தர் பொறாமைப்படக்கூடாது. நம்ம மனிதன் இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு நல்ல கார்ல போனா அவனுக்கு ஒரு நல்ல கார் இருக்கு எனக்கு இல்லையே அப்படின்னு தோணும். இல்ல ஒருத்தர் நல்லா ட்ரெஸ் பண்ணி அவனுக்கு அப்படி இருக்கு எனக்கு இல்லையே, இல்லைன்னா அது என்ன பண்ணும்? இதே மாதிரிதான் மனசுல பொறாமையும் நம்ம எப்போ மனசுல வந்துகிட்டே இருக்கு. அது மனதினுடைய ஒரு சராசரி மனிதனுடைய மனது அப்படி. அதை நம்ம வளர்த்துப்போம். சிம்பிள். அதாவது சொல்லுவாரு, தட் இஸ் பிரபுபாதரப்போ சொல்லியிருக்காரு, சிம்பிள் லைஃப். இப்போ நீங்க நாமகிருஷ்ணாஸ் பிரபுஜியோட கிளாஸ், பாகவத கிளாஸ் அட்டன் பண்ணீங்கன்னா அவர் எப்படி அட்லீஸ்ட் 2 நாளுக்கு ஒரு தடவையாச்சும் அவர்கிட்ட ஒரு சிம்பிள் லைஃப், சிம்பிள் லிவிங் இருந்தால் தான் நம்மளுடைய ஆன்மீக பாதையில் நாம் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராவகன்ட் லிவிங் இருந்ததுன்னா, நமக்கு ஆடம்பரத்தை நோக்கி போனோம்னா இந்த பொறாமை இதெல்லாம் வரும். ஆடம்பரத்தை பின்னாடி போறவங்க யாரும் பொறாமை பிடிச்சவங்க தான் இங்க. இது நமக்கு தெரியும். ஸோ முக்கியமான நிலை இதுதான். தட் இஸ் பொறாமை கொள்ளாமல் இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும். அனசூயவே பிரபுஜி, பொறாமை கொள்ளாமல் இருக்க. அனசூயவே. ஆமா, பொறாமை கொள்ளாமல் இருக்க. நீங்க அந்த இது பாத்தீங்கன்னா, அந்த
மீனிங்ஸ் இருக்கு இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா பிரபுஜி டு பி. அனசூயவே அதுக்கு மீனிங் என்ன பிரபுஜி? அனசூயவே நான் சொல்றது கேக்குதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது பிரபுஜி. அனுசூயவேனா பொறாமை கொள்ளாமல் இருத்தல். அதான் அனுசூயவே. அப்படி அனுசூயவேனா பொறாமை கொள்ளாமல் இருத்தல். நம்மளுடைய அந்த ஸ்லோகத்துடைய அந்த சினாமியன்ஸ் இருக்கு இல்லையா, மீனிங்ஸ் பார்க்கும், அதுலயும் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஓகே, அனுசூயவேனா பொறாமை கொள்ளாமல் இருத்தல். ஸோ எவ்வளவுதான் ஒருத்தன் புத்திசாலியா இருந்தாலும், அவன் தகுதியுடையவராகவும் இருந்தாலும், ஒருவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இல்லை என்றால் அவரால் பகவத்கீதையின் ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஒருத்தர் ரொம்ப புத்திசாலின்னு எந்த கணக்குல, இந்த பௌதிக கணக்குல அவர் 10 டாக்டரேட் வச்சிருப்பாரு, அவர் நிறைய டிகிரிஸ் வச்சிருப்பாருன்னா அவரும் புத்திசாலியாக முடியாது. அவருக்கு தகுதியா அவருக்கு அதனால எல்லாம் புரிஞ்சுக்கணும், ஆன்மீகத்தில் தகுதி உண்டு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஆன்மீகத்தில் தகுதி வேண்டும் என்றால் தான் தான் பார்க்கிறோம். பொறாமை இருக்கக்கூடாது, பகவான் மேல் நம்பிக்கை இருக்கு. அதுதான் இங்க சொல்றாங்க. எவ்வளவுதான் ஒரு புத்திசாலியாகவும் தகுதியுடையவராக இருந்தால் கூட ஒருவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இல்லை என்றால் அவரால் பகவத்கீதையின் ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா எல்லாம் கேள்விதான் கேட்டுட்டு இருப்பாங்க. இது என்ன அப்படி, அது என்ன எப்படி, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இப்படி சொன்னாங்களே, இல்ல அமெரிக்கால பாத்தீங்கன்னா அவன் இப்படி சொன்னானே, இல்ல இங்கிலாந்துல ஒருத்தன் இப்படி எழுதினானே எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம என்ன சொல்லிட்டு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கையும் கிடையாது, இறையன்பும் கிடையாது, அவங்களுக்கு பக்தியும் கிடையாது. அவங்க கிட்ட நம்ம என்ன பேச முடியும்? அவர்களுக்கு இந்த பௌதிகத்தில் இருக்கிறவர்கள் ஏதாவது கூறும்பொழுது மட்டும்தான் அவர்களுக்கு அது புரியாது. அவர்களுக்கு அதை தான் வேத வாக்கு எடுக்கிறாங்க. முதல்ல பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்றால் முதல்ல நம்பிக்கை தேவை. அதுக்கப்புறம் நம்ம புத்திசாலித்தனத்தை நம்ம உருவாக்க, நம்மளுள் எழுச்சி அடைகிறதுக்கு முற்பட வேண்டும். புத்திசாலித்தனம் எப்படி கிடைக்கிற? வேதங்கள்ல தான் நமக்கு புத்தி கொடுத்திருக்கிறது. ஸோ இப்போ நம்ம ஒரு டாக்டர் படிக்க போனா அந்த டாக்டருக்கு வேண்டிய புக்ஸ் சிலபஸ் அதை படிக்கணும். ஆன்மீகத்தில் நம்மளுடைய தன்னுணர்வு நம்மளை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்குன்னா அது ஆன்மீக அறிவு பெற வேண்டும். அது பௌதிகவாதிகள்னால தர முடியாது. ஆன்மீக அறிவு தரணும்னா அது ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் தான் அதுக்கு இது. வேதங்களை தவிர வேற இந்த பிரபஞ்சத்துல வேற எந்த புக்ஸோ இல்ல வேற வழியோ கிடையாது. அதனாலதான் வேதங்களை ஒரு முறையான வழியில் அப்படின்னா ஒரு குரு, பரம்பரை வழியாக குரு நம்ம கத்துக்கணும். நம்ம மெடிக்கல் படிக்கணும்னா, மெடிசன் படிக்கணும்னா நம்ம போய் ஒரு இன்ஜினியர் கிட்ட இருந்து மெடிசன் படிச்சு எப்படி இருக்கும்? இதுல ஒரு இன்ஜினியர் மெடிசன் புக்கை 4 நாள் படிச்சுட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணா இந்த ஸ்டூடெண்ட் எக்ஸ்பர்ட் ஆக முடியுமா? கண்டிப்பா முடியும். அதே மாதிரிதான் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை பத்தி தெரியாதவங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியை பத்தி பேசுறது, ஒண்ணும் தெரியாதவங்க பேசுறது சரி கிடையாது. அதுதான் நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து ஒன்றும் எவ்வளவுதான் ஒரு புத்திசாலியாகவும் தகுதியாகவும் இருந்தாலும் கூட அவருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இல்லை என்றால் அவரால் பகவத்கீதையின் ரகசியங்களை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்ட்டு. இப்போ நம்ம செகண்ட் இது பார்க்கணும். ஸ்லோகம் 2வது ஸ்லோகம் நான் படிக்கிறேன் குருஜி. படிக்க மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. ராஜ வித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதஹ முத்தமம் பிரித்யாஸ்வாக மம் தர்மியம் சூஷகம் கர்த்துமவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது என்ன சொல்றாங்க? இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க? ராஜ வித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரதிக்ஷா வாகவம் தர்மியம் சுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு எந்த அறிவு? போனதுல பார்த்தோம். அந்த அறிவு
தட் இஸ் எந்த அறிவு, நம்ம எந்த அறிவத்தை பத்தி பேசுறோம் நம்ம? இந்த ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுகின்ற அறிவு. விஞ்ஞான அறிவு. இந்த ஜட உலகத்திலிருந்து நம்ம எப்படி போகலாம், அதற்கு என்ன வழி, அதற்கு தான் நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனும் பார்த்தோம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எப்படி நம்ம இந்த பிரபஞ்சத்து ஜட உலகிலிருந்து விடுபட்டு செல்லலாம் இருக்கு இல்லையா, அந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது. ரகசியம் என்னது? நம்ம கத்துக்கிட்ட ரகசியம் என்ன? நம்ம ஒரு ஆத்மா இல்ல, இந்த உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் இதுல பார்த்தோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் பார்ட் இல்ல 6. நம்ம பகவத்கீதை 3ஆ பிரிச்சிருக்கோம். 6, அப்புறம் 1ல இருந்து 6, அப்புறம் 7ல இருந்து 7ல இருந்து 12, அப்புறம் 13ல இருந்து 13. இதுல ஃபர்ஸ்ட் செக்ஷன்ல நம்ம பார்த்துக்கணும். அதுல நமக்கு என்ன புரிஞ்சது? தட் இஸ் இந்த உடலும் ஆத்மாவும் வேறு அப்படின்னு. ஸோ இங்க நம்ம இப்போ 2வது ரகசியம், மோஸ்ட் ரகசியம் பார்க்க போறோம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலிருந்தும் மிக ரகசியமானது, மிக தூய்மை ஆனதும் ஆகும். ஸோ தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். தன்னுணர்வை பற்றி நமக்குள்ள புரிஞ்சுக்க முடிவதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும், மெச்சூர்ட் ஸ்டேட். இது அறிவற்றதும் பேரின்பத்தினுடன் செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்ட்டு இது சொல்றாங்க. எப்படி பெற்றது? அழிவற்றது. இட்ஸ் எட்டர்னல் இல்லையா. இதனால என்ன நமக்கு கிடைக்க போகுது? ஆனந்தம் கிடைக்கும் இல்லையா, பிளிஸ், பேரானந்தம். அப்புறம் வேணா செயலாற்றப்படுவதும் ஆகும். எப்பொழுதும் அது சந்தோஷத்தோட செயல்பட. நம்ம ஒரு வேலையை சொன்னா ஐயோ சில டைம் ஐயோ அது பண்ணணுமா அப்படின்னு தோணுது. அப்படி கிடையாது. இது பேரின்பத்துடன் செயலாற்றப்படும் சச்சிதானந்த நிலை. அது எங்க கிடைக்கும்? நமக்கு விருந்தாவனத்திலே வைகுண்டத்துக்கு சென்றால்தான் நமக்கு அந்த நிலை கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த அறிவின் இயற்கை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த அறிவின் அரசன் ஞானத்தின் சார்ந்த அறிவின் அரசன் அப்படிங்கிறது விளக்கப்படுகிறது. இது மிக ரகசியமானது. இது என்ன ரகசியமானது? என்ன? பகவத் தியானம், பகவானை பற்றி புரிந்து கொள்வது. அது தூய பக்தி தொண்டை பற்றியது. தூய பக்தி தொண்டுன்னா என்ன? நம்ம பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டுலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 9வது சாப்டர் வரைக்கும் வந்திருக்கோம். தூய பக்தி தொண்டு அப்படின்னா என்ன? சொல்லுங்க. எனி பாயிண்ட்ஸ் நமக்கு தெரியும். நம்ம எல்லாம் டிவோட்டிஸ் இல்லையா, ஜஸ்ட் மனசுல சொல்லுங்க. 2-3 பாயிண்ட் சொல்லுங்க. இதுல சொன்ன மாதிரி அந்த அனுசய பொறாமை இல்லாம கிருஷ்ணன் உணர்விலே செய்ய கிருஷ்ண உணர்விலே பொறாமை இல்லாமல் கிருஷ்ண உணர்விலே செய்யப்பட்டது. பாயிண்ட், குட் பாயிண்ட். வேற மனதில் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் மனதில் நம்பிக்கை உறுதியுடன் அவரையே தூய்மை, அவருடைய நினைவாக அவருடைய மனதிலே தூய்மையா நம்ம உறுதியுடன் நம்பிக்கையுடன் தூய்மையா வச்சிருக்கணும். அவரையே நினைச்சிட்டு இருக்கணும். வேற எதையும் பகவானே நினைத்துக் கொண்டு வேற எதுவும் நினைக்காம நம்ம கடமையை அதை செய்யணும் இதை செய்யணும் எந்த எண்ணமும் நினைக்கூடாது. நாம அவரை தான் நினைச்சிட்டு அது தூய்மையா பக்தியோட இருக்கணும். நம்பிக்கை உறுதியுடன் நம்பிக்கையுடனும் அவரையே நினைத்துக் கொண்டு இருக்கணும். செயல்படுவது சுத்த சத்துவத்தில் செயல்படுகிறது. அப்படின்னா என்ன பிரபு, ஒரு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அதாவது தமோகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த ஒவ்வொரு குணத்தை எல்லாம் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணத்தையும் தாண்டி அதுக்கு மேல செயல்படுத சுத்த சத்துவம். இந்த சுத்த சத்துவத்துல செயல்படும் போதுதான் நம்ம பகவானை அடைய முடியும். தமோ குணத்துல கூட நம்ம வீழ்ச்சி அடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால இதெல்லாம் தாண்டி நாம செயல்பட்டாதான் பகவானை நம்ம அடைய முடியும். ஓகே, ஃபைன். சுத்த சத்துவ நிலையில் நம்ம. ஓகே, வேற யாராச்சும்
That is, வேற ஏதாச்சும் சொல்றீங்களா? அடிஷனல் பாயிண்ட்ஸ் இருக்கா? ஓகே, என்ன பார்க்கலாம் இப்போ நம்ம வந்து தூய பக்தி, பக்தி தொண்டுனாவே நம்ம என்ன சொல்றோம்? கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும், பகவானுக்கு சேவை செய்யணும். எப்படி பகவானுக்கு சேவை செய்யணும் அப்படின்னா, தட் இஸ் நம்ம பக்தி தொண்டு கால் எடுத்து வைத்தோம்னா என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு தெரியாது. அதற்கு தான் வந்து நம்ம வேதங்கள் சொல்லியிருக்கு, நீ இப்படி செய்யணும் இப்படி செய்ய அப்படின்ட்டு. தட் இஸ் ரிச்சுவல்ஸ். நம்ம வந்து எப்படி வழிபட வேண்டும், வழிபாடுகள் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லாம் ஒரு வேதங்கள் குறிப்பிட்டிருக்கு. அந்த மாதிரி காரியங்களை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். அதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்ட்டு நம்ம பகவத்கீதையெல்லாம் பார்த்து எப்படி செய்யணும், எந்த செய்தாலும் அது பகவானுக்கு அர்ப்பணித்து பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களா இருக்கணும் அப்படின்னு. வேதங்களுக்கு புறம்பானது பண்ணக்கூடாது, அது விகர்மா. ஸோ நம்ம எப்பவும் செய்த அதே மாதிரி ஒரு இது இல்லாம அப்படி நார்மலா செய்திருப்போம்னா அது கர்மா, பலன் நோக்கி செயல்கள், பலனை நோக்கி செயல்கள். ஆனால் பலன் எதுவுமே எதிர்பார்க்காமல் பகவானில் நம்ம செய்யக்கூடிய செயல்களை அர்ப்பணித்து பகவானுக்காக செய்து அதனுடைய பலனையும் பகவானுக்கு அர்ப்பணிக்கும் போது என்ன ஆகுது? அக்கர்ம நிலை வந்தது. ஸோ அது உயர்ந்த நிலை இல்லையா? அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ணரை தவிர மனதில் எதுவுமே இல்லை, வேற எந்த ஆசை சிறிதளவு ஆசை கூட இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது? பொறாமை வராது, ஆசை வேற எந்த ஆசையும் வராது. கிருஷ்ணரை தவிர வேற எந்த ஆசையும் மனதில் கிடையாது. மற்ற எல்லா ஆசைகளும் மனதை விட்டு போகிறது, வெளியேறுகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம சுத்தமான ஒரு பக்தி நிலையை நம்ம அடையணும். அதுதான் வந்து பிரபுஜி சொன்னாரு சுத்த சத்துவம்னா என்ன? சத்துவ நிலைன்னு சொல்லும்போது நம்ம நற்குணங்கள் இருக்கும். ஆனால் அப்ப கூட நமக்கு வந்து நம்ம வந்து நம்ம ப்ரீச்சிங் பண்ணிட்டு இருக்கோம் வச்சுக்கோங்க. ப்ரீச் பண்ணிட்டு இருக்கும்போது நல்லதா தவிர நல்லது, அது சத்துவ குணம் சொல்லலாம். ஆனா அது ப்ரீச் பண்ணும்போது என்ன எல்லாரும் நல்லா ப்ரீச் பண்றாருன்னு சொல்லணும், இல்ல அதுக்காக எனக்கு நிறைய பேர் கை தட்டணும் அப்படின்னு நினைச்சேன்னா அது வந்து பலநோக்கு செயலாடுது. அப்போ அது வந்து சத்துவ குணத்துல இருந்தால் கூட அது வந்து பகவானைக்கு வேண்டி செய்யற மாதிரி இருக்காது. அதே வந்து ப்ரீச்சிங் பண்றதே பகவானுக்காக, பகவானுடைய மகிமைகளையும் பகவானுடைய லீலைகளையும் அப்படியே அது உணர்வோடு எடுத்து கூறும்பொழுது அது என்ன, அது எந்த பலனையும் எதிர்பார்த்து செய்யணும் சுத்த சத்துவமா. அதுதான் நம்ம வந்து முன்னாடி நான் சொன்ன மாதிரி தட் இஸ் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் கிருஷ்ணரை பிரீதிப்படுத்தக்கூடிய செயல்களாக மட்டும் இருக்கும்போது அது தூய பக்தி தொண்டாரு. அப்பதான் நம்ம முக்குணத்திற்கும் மேலாக செல்கிறோம். நம்ம அது எதாவது நம்ம பொறாமை இல்லாமல், நம்ம மாதாஜி சொன்னாங்க இல்லையா, பொறாமை இல்லாமல் எது செய்தாலும் கிருஷ்ணருக்கு வேண்டி நம்ம செய்யணும். அப்ப நம்ம கேட்கலாம், அப்ப நான் ஆபீஸ் போய் வேலை செய்ய விடாம எனக்கு குடும்பம் இருக்கு, நான் என்ன பண்றது? அதனாலதான் கிரகஸ்த ஆசிரமத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு கடமை சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் கடமை இருக்கு. ஒரு ஒரு இது குடும்ப தலைவர்னா குடும்பத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். குடும்ப தலைவி அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லியிருக்கு. அதே மாதிரி மகன் மகள் எல்லாம் அவங்கவுங்க செய்யக்கூடிய செய்யணும். அதை செய்யாம வந்து வேற எதை செய்தாலும் வந்து சரி கிடையாது. நான் இப்போ வந்து பக்தியில் இருக்கேன்னு சொல்லி நான் வந்து என்னுடைய குடும்பத்தை பார்க்காம இருந்து வச்சுக்கோங்க, அப்பவும் நான் வந்து என்னுடைய செயல்கள்ல இருந்து விழுந்து விடுகிறேன். நான் வந்து குடும்பத்தினுடைய இதுவும் பார்க்கணும், நான் வந்து அதே மாதிரி நான் செய்யக்கூடிய செயல பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில நான் செய்யணும். எப்படி நான் தவறு செய்து எந்த விதமான தவறுகள் தட் இஸ் இந்த விகர்ம நிலையில் எதுவும் பண்ணாம அதே மாதிரி பகவானுக்காகவே பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில் எல்லாம் செய்து அது மாதிரி வந்து என்னுடைய கடமைகளிலிருந்து வீழ்ச்சி அடையாமல் எல்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து ஹையர் பிளாட்ஃபார்முக்கு சென்று கொண்டே இருக்கும். ஸோ அது நம்ம வந்து ரொம்ப ஈஸியா, முதல்ல கஷ்டமா இருக்கும், அதுக்கப்புறம் நமக்கு ஈஸியா இருக்கும். அதனாலதான் வந்து இதுல சொல்லுவாங்க, நம்ம எக்ஸ்ட்ரா டிவோஷன் படிக்கும் போதெல்லாம் நீங்க பாப்பீங்க, முதல்ல தான் அது சாதன பக்தி ரூல்ஸ் பிரகாரம் பண்றது. இந்த டிரைவிங் படிக்கும்போது கூட முதல்ல வந்து 1 2 3 இது ஸ்டெப்பா படிச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஆட்டோமேட்டிக்கா வரும். அது மாதிரிதான் இந்த பக்தி ஸ்பான்டேனியஸா வர்றது ராகானுக பக்தி. அப்ப அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா பகவான் திருநாட்டுக்கு செல்லப்படும். ஸோ அதுதான் தூய பக்தி, அனன்ய பக்தி. கிருஷ்ணரை தவிர மனதில் எந்தவித ஆசையோ எந்தவித நினைப்போ எதுவுமே இல்லாமல் நம்ம செய்யறது இல்லையா, அதுதான் தூய பக்தி தொண்டு. இப்போ நம்ம வந்து நார்மலா செஞ்சுட்டு பக்தி தொண்டு, நம்ம வந்து தூய பக்தி தொண்டு நிலைக்கு செல்ல வேண்டும். நான் ஏன் கொஞ்சம் டைம் எடுத்து சொன்னேன்னா, நம்ம வந்து இது மனசுல எப்பவும் இருக்கணும்.
நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து தூய பக்தி தொண்டை நோக்கி இருக்க வேண்டும், ஸ்பான்டேனியஸா இருக்கணும். அது நம்ம ஞாபகத்தை வச்சுக்கணும். நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செவ்வன செய்ய வேண்டும். அதே மாதிரி செய்யக்கூடிய கடமைகள் எல்லாம் பகவானுக்காக செய்ய வேண்டும். பகவான் நம்மகிட்ட எப்படி செய்ய சொல்லிட்டு அதே மாதிரி செய்ய வேண்டும். அது வந்து நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். ஏன்னா பகவான் இந்த கிருஷ்ண அவதாரத்துல வந்து இந்த பிரபஞ்சத்து பூமியில் பிறந்திருந்தார். அவர் எப்படி அவர் நடத்தினார் இல்லையா? அவர் வந்து கண்டிப்பா ஒரு கணவனாகவும் சரி, ஒரு ஒரு தமையனாகவும் சரி, இல்லையா, ஒரு ஃப்ரெண்டாகவும் சரி, ஒரு ராஜாவாகவும் சரி, எல்லா விதத்திலையும் அவர் காமிச்சிருக்காரு எப்படி வாழ வேண்டும் என்று. அதே மாதிரி ராமர் காமிச்சிருக்காரு. ஸோ அது நம்ம இது நம்ம புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகே, அது நமக்கு. அதே மாதிரி ரெண்டாவது, மிக தூய்மையானது எல்லா பாவ விளைவுகளும் தூய்மைப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த மாதிரி பகவானுக்காக பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து கடமையை எல்லாம் செய்வது எந்த பாவ விளைவுகளும் அதை வந்து அணுகாது, பாதிக்காது. என்ன காரணம்? இப்போ வந்து அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கல, நீ வந்து போர் புரிய வேண்டும், உன் கடமை. அந்த போரில் வந்து மற்றவர்கள் மடிந்தால் வீரமரணம் அவர்கள் எழுதினால் அர்ஜுனனுக்கு அதனால எந்த பாதிப்பும் வராது, பாவச் செயலாகாது. அதே மாதிரி நம்ம கடமையை செவ்வன செய்ய வேண்டும். ஸோ நம்ம பகவானுக்காக நம்ம பக்தி தொண்டு செய்யும்போது அந்த காரியங்கள் வந்து எதிலையும் கட்டுண்ட நிலையில் வந்து ஒருவரை ஆழ்த்தாது அப்படின்னு புரிஞ்சு. அப்புறம் திவ்யமானதும் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டது. நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இதுதான். நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யும்போது என்ன அது முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டது. என்ன காரணம்? நம்ம வந்து சத்துவகுணத்தில் செய்தாலும் நம்ம வந்து அதற்கும் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அகர்மா, தட் இஸ் நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணித்து செய்து பகவானுக்காக செய்யும் பொழுது முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு மேலாக நாம் செய்யும். அப்புறம் என்ன அடுத்தது? தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிக்கக்கூடியது. தன்னுணர்வு என்ன? நான் ஆத்மா. அது வந்து இப்ப நான் எடுத்திருக்கிற உடல் வந்து அது வந்து வேறு, ஆத்மா வேறு. ஸோ இந்த ஆத்மாக்கு வந்து நிரந்தரமானது. ஆத்மா யாரு? நம்ம வந்து பகவானின் பின்ன பகுதி. அதனால நம்ம இருக்க வேண்டிய இடம் எது? பகவானின் இடம். பகவானுடன் இருக்க வேண்டிய நிலைமை. பகவானுடன் அப்படி இருந்தால்தான் நமக்கு அந்த பூர்ண ஆனந்தம் கிடைக்கும். அது எங்கே? கோலோகம் இல்ல வைகுண்டத்தில் பகவானுடன் இருக்கும் பொழுதுதான். அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிற நிலையை தன்னுணர்வு அனுபவத்தை நேரத்தை அளிக்கக்கூடியது. அதே மாதிரி தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது நம்ம செய்யும்போது நம்ம கடமைகளை செய்து செவனை செய்து பக்தியில் ஈடுபட்டு கிருஷ்ணர்கள் செய்யும்போது நம்ம தர்மம் செய்யணும். தர்மத்தின் நிலையில் பக்குவமாய் செய்யணும். இல்லை என்ன நம்ம ஒருத்தருக்கு சேரிட்டியா நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம், இல்ல வந்து அனாதாசிரமத்துக்கு கொடு தானம் பண்றோம், இதெல்லாம் பண்ண அதெல்லாம் வந்து எனக்கு பெருமை கிடைக்கணும் எனக்கு நினைச்சு பண்ணும்போது அதெல்லாம் தர்ம செயல்களாகாது. செயல்கள் தர்மத்தை மாதிரி சர்வகுணத்தில் இருக்கலாம். ஆனா எதிர்பார்ப்பு எனக்கு நல்லது வரணும்னு சொல்லும் போது என்ன ஆகுது? அது வந்து நல்ல நிலை கிடையாது. ஸோ நம்ம பகவானுக்காக செய்யும் போது தர்மத்தின் பக்குவ நிலையாக மாறும். அப்புறம் அழிவற்றது. நம்ம இந்த மாதிரி நம்ம பக்தி தொண்டு செய்யும் போது என்ன ஆகுது? அதுக்கு எந்த அழிவும் கிடையாது. ஒரு கால் நம்ம வீழ்ச்சி அடைந்து இந்த நம்மளுடைய என்ன சொல்றது, இந்த ஜென்மத்தில் நம்மளால பண்ண முடியலன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பார்த்திருக்கோம், நம்ம எங்கே விட்டுருந்தோம் அங்கிருந்து ஆரம்பிக்க கூடிய நிலை நமக்கு கிடைக்கும். அழிவற்றது. பேரின்பத்துடன் செயலாற்றக்கூடியது எளிதானது. ஸோ நம்ம சொன்னேன் இல்லையா, முதல்ல நம்ம வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், கடவுள் மேல அந்த பக்தி வந்து விட்டது, பொறாமை இல்லை. நம்ம பகவானுக்காக எல்லா காரியங்களும் செய்யும்போது முதல்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ற மாதிரி நம்ம பண்ணாலும் அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனதில் வந்து கிருஷ்ணர் மட்டும் நிறைந்து நம்ம அவருக்காக பண்ண ஆரம்பிக்கும் போது அதனால் கிடைக்கக்கூடிய அந்த பேரின்பம் வந்து சொல்ல முடியாது. அது எங்க நமக்கு அது முழுமையா நமக்கு அடையணும் எங்க முடியும்? பௌதிக உலகத்தை விட நம்ம அவருடைய திருநாட்டுக்கு செல்லும் போது அது நிரந்தரமாக நமக்கு கிடைக்கும். அது நமக்கு புரிகிறது. ஸோ அறிவின் அரசன் ஞானத்தின் சாரம் இதுதான். ஸோ ஞானம் இது புரிந்து கொள்கிறது. எப்படி அடைய வேண்டும்? அது விஞ்ஞானம், ப்ராசஸ். ஸோ அது எப்படி நம்ம பண்ணுவோம்? நவவித பக்தி இல்லையா? நவவித பக்தி என்ன? சவணம், கீர்த்தனம், அப்புறம் கம்ப்ளீட் பண்ணுங்க பார்க்கலாம் சீக்கிரம். சொல்லுங்க, ஆர்டர்ல இல்லைன்னு பரவாயில்ல, சொல்லுங்க, தெரிஞ்சதை சொல்லுங்க. சவணம், கீர்த்தனம், பாத சேவனம், அப்புறம் விஷ்ணு ஸ்மரணம், அப்புறம் ஸ்ரவணம்,
ம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்ம ஸ்ரவணம், கீழே வரலாம். கீர்த்தனம், ம். விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், ம். அர்ச்சனம், வந்தனம், பாஷ்யம். தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். கரெக்ட். ரொம்ப எப்போ நம்ம மனசுல இந்த 9 ஸ்டெப்ஸ் ஆஃப் பக்தி, 9 ப்ராசஸ் ஆஃப் பக்தி இது மனசுல எப்போ இருக்கும். அதை நம்ம ஸ்ரத்தா, சாது சங்கா, வஜன கிரியா அந்த இது நீங்க படிக்கணும். எப்பவும் நம்ம வந்து செகண்ட் லெவல் 2ல வந்து முடிக்கிறதுக்குள்ள நம்ம அப்படியே மனசுல யார் எப்ப கேட்டாலும் சரி ப்ராசஸ் ஆஃப் பக்தி பக்தி எப்படி அடையணும் அப்படின்னா இந்த சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம் அது டக்குனு வந்துட்டு இருக்கு. ஓகே, அது எல்லாரும் அது மனசுல வச்சு. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால வந்து அந்த முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னா ஸ்ரவணம், காதில் கேட்க வேண்டும். அதனாலதான் நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம சாண்ட் பண்றது என்னன்னு காதுல கேட்கணும். என்ன உச்சரிக்கிறோமோ அது நம்ம காதுல கேட்கணும். அதே மாதிரிதான் மற்றவர்கள், மற்ற சாதுக்கள், மற்ற இந்த டிவோட்டீஸ் அது காதுல கேட்கணும். அதே மாதிரி பிரபுபாதர் புக்ஸ் இந்த மாதிரி இருக்கிற வேதங்கள் காதுல கேட்கணும், படிக்கணும். நம்ம படிக்கும்போது நம்ம காதுல கேட்டுட்டு தான் இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஒரு குரு என்ன சொல்றாரு அது குரு அது கேட்கணும் நம்ம. ஸோ கேள்வி ரொம்ப முக்கியம். கேட்டுட்டு அது பிரகாரம் நம்ம நடக்கவும் வேண்டும். ஸோ கேள்வி முக்கியம், அதே மாதிரி அது பிரகாரம் நடத்தலும் ரொம்ப முக்கியம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, கரெக்ட். மூணாவது ஸ்லோகம். சாரி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அஸ்ரத்ததானா பௌருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்யமான் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி. எதிரிகளை வெல்வோனி, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ. எதிரிகளை வெல்வோனே யாரு? அர்ஜுன் இல்லையா? அர்ஜுன் வந்து வீரன் இல்லையா? எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. பக்தி தொண்டில் வந்து நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் இல்ல இது பக்தினால் எனக்கு சும்மா நீங்க சொல்றீங்க, இப்ப நான் வந்து கிருஷ்ணர் மனதில் நினைச்சு அவருக்காக எல்லாம் செய்தா நான் வந்து இதாயிடுவேனா, எனக்கு எல்லாம் இந்த மாதிரி நான் கோலவும் இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியும். ஏன்னா அவங்களுக்கு அது அடையவே முடியாது. ஈவன் நம்ம அந்த லாஜிக்கா பார்க்கணும்னா, இப்போ நமக்கு வந்து இப்ப நான் ஒரு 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 இடத்து பேர் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு இடம் சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு இடம் வந்து இருக்கு வச்சுக்கோங்க. சப்போஸ் ஏபிசிடின்னு ஒரு இடம் நான் சொல்றேன் ஏபிசிடிக்கு வாங்க அங்க எல்லாம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லும்போது, நீங்க மற்றவங்க வந்து அந்த ஏபிசிடியை பத்தி தெரியல வச்சுக்கோங்க. இது என்ன ஏபிசிடின்னு சொல்றேன், அங்க போகணுமா, நான் ஏன் போகணும், ஏபிசிடி எங்க இருக்கு, அதுல என்ன நான் சொல்றேன், இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கும், எங்க போனா எல்லா சௌகரியமும் இருக்கும் அப்படி இப்படின்னா அதெல்லாம் எனக்கு அது வீடியோ காமி, எனக்கு வந்து அங்க இருக்கிறவங்க 2 பேரோட கமெண்ட்ஸ் எனக்கு காமி, இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இதே நான் வந்து ஏபிசிடியோட இருக்குன்னு ஏபிசிடியா இருக்காது, வேற ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்தோட படத்தை போட்டு ஒரு வீடியோ கிளிப்பிங் பண்ணி 4 பேர் என் ஃப்ரெண்டு 4 பேரை வச்சு 4 கமெண்ட்ல நானே 4 அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி 4 கமெண்ட்ஸும் போட்டு இப்படி காமிக்கிறேன் வச்சுக்கோ, பாருங்க ஏபிசிடி இந்த நல்ல இடம், அதுல இந்த வந்து 4-5 கமெண்ட்ஸ் வந்துருக்கு பாருங்க, இதோட படம் பாருங்க அப்படின்னா நம்பிடுவோம். ஏன்னா இந்த மனிதன் வந்து மூடன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அவனுக்கு வந்து இந்த அறிவை அவனுக்கு இருக்கிற அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்த மாட்டேங்குது. அவனுக்கு வந்து அவன் பார்த்தாலும் இல்லை அவனுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் சொன்னா அது மட்டும்தான் கரெக்ட் நினைக்கிறான். ஆனால் அதையே கொஞ்சம் விரிவுபடுத்தி வேதங்கள் அப்படின்னு இருக்கிற அந்த தத்துவங்களை, வேதங்கள் குறிப்பிடுகிற காரியங்களை, மகாமுனிகள் என்ன சொன்னாங்க அதை நம்ப மாட்டான். உப்பா இருக்கிற எவனாச்சும் ஒருத்தர் மோகன் தான் சொன்னா நம்புற அவசியம் என்ன அவனுக்கு? இல்ல 4 பேர் நம்ம இந்த சொல்ற ஹைபாத்திரிக்கல் 4 பேர் போட்டு இந்த குட்னு சொன்னா அதை நம்புவான் அவன், வாட்ஸ்அப்பை பார்த்து நம்புவான். ஆனா நம்ம இதிகாசங்கள் புராணங்களை பத்தி நம்ப மாட்டான். அது என்ன, அதுதான் வந்து அறிவின்மை, அவித்யா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் தான். ஆனால் நம்மளுடைய வேதங்கள் யாருக்கு இருக்கிறது? முனிகள். இந்த முனிகள் சாதாரண ஆட்களை கிடையாது, உன்னத ஆத்மாக்கள். அவர்களுக்கு வந்து முக்காலமும் தெரியும், அந்த அளவுக்கு வந்து அவங்க அறிவு உள்ளவர்கள்.
அவர்களுக்கு பகவானுடைய கிருபை அதனால் அவர்கள் இந்த மாதிரி அளித்திருக்கிறார்கள். புராணங்களிலும் நம்மளுடைய இதிகாசங்களிலும் இது எல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து ஏத்துக்காம வந்து மூடத்தனமா கடவுள் இல்லை, கடவுளை அடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அவனுக்கு வந்து புத்தி இல்லாத ஒன்றும் சொல்ல முடியும். நம்ம வந்து இப்போ ஒரு நாய் இருக்கு ரோட்ல அப்படின்னா அதுகிட்ட போயிட்டு நம்ம வந்து விசாகரஸ்தியாரமோ இல்லை வந்து அஸ்ட்ரானமி எல்லாம் பேசினா அதுக்கு புரியுமா? அதே மாதிரிதான் அது. ஸோ அந்த நிலை இருக்கிறவர்கள் வந்து அதான் சொன்ன பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பெரும் பாதைக்கு திரும்பி, ஏன்னா அது இயற்கை பௌதிக, அது வந்து கிளியரா அந்த ப்ராசஸ் செட் பண்ணியிருக்காரு கிருஷ்ணர். என்ன, ஓகே ஜீவாத்மா உனக்கு வந்து இதை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்கிறாய், செல் அப்படின்னு தான் இங்க அவிச்சு விட்டுருக்க பிரபஞ்சத்துல. துக்காலயத்துல வந்து பிறக்க ஆரம்பிக்க ஒரு ஜென்மம் எடுத்து ஒவ்வொன்றா அது அந்த இது பிரகாரம் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து மனித உடல் கிடைச்சது கூட அவர்கிட்ட வந்து இந்த சான்ஸ் பிரபுஜி சொன்னார், மனித உடல் எடுக்கும்பொழுது மட்டும்தான் அவனுக்கு பக்தி தொண்டில் ஈடுபட முடியும், வேற எதுலையும் முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்த பிறகும் கூட அவன் அதை பத்தி புரியாம இருந்தா அது அவருடைய அவித்யா, அவனுக்கு வந்து அந்த அறிவு கிடையாது. அப்ப என்ன அதனுடைய கான்சிக்வன்ஸ் என்ன? பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில பிறப்பு இறப்பு என்ன ரொம்ப சந்தோஷம் நினைக்கிறீங்களா? இல்ல, அவங்க உடம்பு வயசான உடம்பு வலிக்கு, அதாவது சின்ன குழந்தையில இருந்து அறிவில்லாம பார்த்தவங்களை நம்ம வந்து டிபெண்ட் ஆயிருக்கிறோம். வயசானாலும் அதே கண்டிஷன், உடம்பு முடியலன்னா அது இது வேற. எனக்கே தெரியும் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் எல்லாம் 100 வருஷம் நான் வந்து உயிரோடு இருக்கணும், 200 வருஷம் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஒரு 10-90 வயசு 80 வயசு 90 வயசு வரும்போதே சிலவங்க எல்லாம் வந்து ஐயோ எப்படியாச்சும் எனக்கு இந்த உலகத்துல இருந்து போனா போதும் அப்படின்னுவாங்க. ஏன்னா யாரும் பார்த்து கொள்ள ஆள் இருக்க மாட்டாங்க, எல்லாம் சாப்பிட முடியாது, உடம்புல வந்து இந்த நோய் இருக்கும். அப்ப என்ன ஆகும்? எல்லாம் வந்து அவர்களுக்கு துன்பம் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த பிறப்பு இறப்பு என்ற சூழலில் அவர்கள் பிணையப்படுவார்கள். அது நம்ம இது வந்து ஸோ நமக்கு அந்த அறிவு நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த அறிவு நமக்கு இருக்கும்போதுதான் பகவானை பற்றி நம்ம நினைப்போம். இந்த பகவானை பற்றி புரிந்து கொண்டு பணிவாக பகவான் மேல் எந்த விதமாக ஜெலசி பொறாமை எதுவும் கொள்ளாமல் பணிவுடன் பகவானிடம் அர்ப்பணிக்கும் பொழுது பகவான் திருநாட்டுக்கு செல்லலாம். அப்படி இல்லாதவர்கள் வந்து இந்த பிறப்பு என்ற சூழலில் வந்து இருக்க வேண்டியதுதான். பக்தி என்பது இவ்வளவு இன்பமானதாக இருந்தால் இந்த உலகத்தில் யார் தொடர்ந்து இருப்பார்கள் இல்லையா? அதை பத்தி அறிவு இருந்தா ஏன் இங்க உலகத்தில் இருக்க போறாங்க? பக்தி பக்தி தான் நம்ம செய்து பக்தியில் இருந்து கொண்டு நாம் வந்து இறைவனின் திருநாட்டுக்கு செல்ல முற்பட வேண்டும். அங்கு நம்ம இன்பத்தை நம்ம உணர வேண்டும் அப்படின்னு அதுதான் வித்யா. நம்பிக்கையற்றவர்களால் கிருஷ்ணரை அடைய முடியாது. நம்பிக்கையற்றவர்கள் தொடர்ந்து பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். அது நம்ம படிக்கலாம். ஸோ பரமபுருஷனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதனாலேயே எல்லா பக்குவம் அடைந்து விடலாம் என்ற முழு தீர்மானமே நம்பிக்கை என்பதாகும். இதுதான் நம்பிக்கைன்னா என்னன்னு கேள்வி, அதுதான் பதில் சொல்லியாச்சு. பரமபுருஷனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதனாலேயே எல்லா பக்குவமும் அடைந்து விடலாம். இதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட். என்ற முழு தீர்மானமே நம்பிக்கை என்பதாகும். ஓகே, நம்பிக்கை என்றால் இதுதான். ஓகே, நம்ம அடுத்த கிளாஸ்ல இருந்து 9.4 பார்க்கலாம். மாதாஜி வந்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு எடுத்த செஷன்ல ஏதாச்சும் டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்கா? பிரபு